Alexa, turn off the lights. Alexa, turn on the lights. Alexa, what is the temperature today? Right now, in Chennai, Tamil Nadu, it's 25 degrees Celsius. வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NG Gadgets. நான் உங்க விஜய் லேனேஷ். இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் பத்தின அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போறோம். அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை நீங்க வீட்ல வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் உங்க பேச்சை கேட்கிற ஒரே ப்ராடக்ட் இதுவா தான் இருக்கும். நான் சொல்லும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எஸ், இன்னைக்கு வந்து அமேசான் கிட்ட இருந்து வந்த அதாவது அலெக்சாவோட 4th ஜெனரேஷன் அலெக்சா ஸ்பீக்கர் தான் இன்னைக்கு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போறோம். ஓகே மக்களே, வீடியோக்குள்ள போவோமா? ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன அன்பாக்சிங்கோட இதோட ஸ்பெசிஃபிகேஷன், அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ், அப்புறம் இது எப்படி யூஸ் பண்றதெல்லாம் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணோம்னா ஃபர்ஸ்டே நம்மளோட அலெக்சா ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சார்ஜர் அடாப்டர் 15 வாட் பவர் சார்ஜிங்கோட மேனுவல், அது இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்து ஒரு மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு அக்சஸிங் கார்டு ஒன்று, அக்சஸ் பண்றது, என்னென்ன டைப் ஆஃப் கொஷின்ஸ்லாம் கேட்கலாம், உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே வந்து இந்த கார்டில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஓகே மக்களே, அன்பாக்சிங் முடிஞ்சிருச்சு. அடுத்த செட்டப்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். இந்த அலெக்சாவோட செட்டப் பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப இல்லை. உங்களுக்கு வந்து கண்டினியூஸா வைஃபை சப்போர்ட் வேணும், அது மட்டும் இல்லாம கண்டினியூஸா பவர் சப்ளை வேணும். மேல வந்து 4 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, வால்யூம் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு செட்டப் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மைக்ரோஃபோன் வந்து ஆஃப் பண்றதுக்கான ஒரு பட்டனும் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தோம்னா சார்ஜர் அடாப்டர் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா பக்கத்துலேயே 3.5mm ஆடியோ அவுட்டும் ஒன்று கொடுத்திருக்காங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம்னா ப்ளூடூத் வெர்ஷன் வந்து பார்த்தோம்னா 5.0 கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3.5mm ஜாக் இருந்தது அப்படின்னா உங்களோட மொபைல் டிவைஸோ இல்லைன்னா கம்ப்யூட்டரோட பேர் பண்ணி போர்ட்டபிள் ஸ்பீக்கரா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். போனோட ப்ளூடூத்தோட இதோடய பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ப்ளூடூத் வழியாவும் ஒரு ஸ்பீக்கராவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து அலெக்சா ஆப்போட எப்படி செட்டப் பண்றதுன்னு பார்த்துக்கோம். பிளே ஸ்டோர் போனீங்கன்னா அதுல வந்து அமேசான் அலெக்சா ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அமேசான் அலெக்சால போயிட்டு நீங்க கூகுள் அக்கௌண்ட் ஆல்ரெடி வச்சிருந்தீங்க அப்படின்னா, ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா புதுசா ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அமேசானுக்குன்னு நீங்க வந்து கூகுள் அக்கௌண்ட் லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அமேசான் கூட AWS அப்படின்னு சொல்லக்கூடிய அமேசான் வெப் சர்வரோட உங்களோட இந்த அலெக்சா வந்து கனெக்ட் ஆகிக்கும். கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து இன்டர்நெட்டை வந்து இந்த அலெக்சா மூலியமா யூஸ் பண்ணிக்கலாம். போன் தொலைஞ்சிருச்சு, அதாவது வெளியே எங்கேயாவது இருக்கு அப்படின்னா ஃபைண்ட் மை போன், அதுல இருந்து ஒரு சின்ன ரிங் போயிட்டு உங்களுக்கு வந்து போனுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கால் ரிங் டோன் மாதிரி வரும். அலெக்சா, ஃபைண்ட் மை போன். Calling the Alexa app on Lineshwar's phone. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிளேல போயிட்டு உங்களோட மியூசிக் நீங்க ஏதாவது பிளே பண்ணிக்கலாம். இன்டர்நெட்ல போயிட்டு, அதாவது அங்கமா மியூசிக் சப்போர்ட், அது அமேசான் மியூசிக் வந்து ஒரு சின்ன பெனிஃபிட் என்னன்னா நீங்க பிரைம் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய டைப்ஸ் ஆஃப் சாங்ஸ் தான் நீங்க அக்சஸ் பண்ணிக்கலாம். அலெக்சா, பிளே மன்றம் வந்த தென்றலுக்கு சாங். Manniram Vanda by S.P. Balasubramaniam from Spotify. அலெக்சா ஸ்டாப். அடுத்த டிவைசஸ்ல பார்த்தோம்னா நீங்க வந்து அமேசான் அலெக்சாவோடயும் நீங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நான் ஆல்ரெடி வாட்ச் யூஸ் பண்றது வந்து போட் வாட்ச் எக்ஸ்டெண்ட் யூஸ் பண்றேன். சோ இதுல வந்து அலெக்சா பில்ட் இருக்கு. சோ நீங்க வந்து இதுல ஏதாவது கான்ஃபிகர் பண்ணணும், ஆல்ரெடி இதுல வந்து அலெக்சா தானே. சோ நீங்க வந்து போனோட பேர் அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாட்சோட செட்டிங்ஸ் எல்லாமே கூட இந்த அலெக்சா ஆப்ல பாத்துக்கலாம். பார்த்தோம்னா நம்ம ரிமைண்டர்ஸ், அலாரம் ரிமைண்டர்ஸ் எல்லாமே இந்த அலெக்சாலே செட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அலெக்சா வேக் மீ அப் பை 7 AM வித் மியூசிக் அப்படின்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு காலையில 7 மணிக்கு கரெக்டா ஷார்ப்பா இந்த எந்த மியூசிக் நீங்க செட் பண்றீங்களோ அந்த மியூசிக்கோட உங்களுக்கு எழுப்பி விடும். அலெக்சால பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து வந்து பவர் கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம வைஃபை கனெக்ஷனும் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து இந்த ரெண்டுமே வந்து கம்பல்சரியா இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி வைஃபை கனெக்ஷன் இல்ல அப்படின்னா வெறும் பவர் கனெக்ஷன் மட்டும் இருந்ததுன்னா நீங்க வந்து 3.5mm ஜாக் போட்டுட்டு நீங்க வந்து மியூசிக் பிளேயர், அதாவது ஒரு போர்ட்டபிள் ஸ்பீக்கரா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எதுவுமே இது ரெண்டுமே இல்ல அப்படின்னா ட்ரிக்க சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வயர் இருக்குல்ல, இந்த வயரை கழட்டிட்டு உங்க வீட்டுல வந்து நல்லா காத்து வர இடத்துக்கு போயிடுங்க. போயிட்டு ஏதாவது ஒரு பேப்பரை வச்சுட்டு அந்த பேப்பர் மேல இந்த அலெக்சா வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் வெயிட்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஜோக்ஸ் அபார்ட், இந்த ரெண்டுத்துக்குமே வந்து நான் ரீசன் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா இது வந்து மினிமம் இப்போ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா 4500 வாங்குறோம் அப்படின்னா மினிமம் இது வந்து 8 hours வந்து 10 hours வரைக்கும் பிளே பேக் கொடுக்கணும். சின்ஸ் இது வந்து இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ணிருக்கனால அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கணும் அப்படின்னா மினிமம் 8000 இருந்து 9000 mAh பேட்டரி யூஸ் பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ஹேண்ட்லியா ப்ரொடியூஸ் பண்ண முடியாதனால
டைரக்டா பவர் கனெக்ஷனோட கொடுத்துக்கிட்டே இருக்குன்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, இது வந்து அமேசான் வெப் சர்வரோட கனெக்ட் பண்றதுனால வைஃபை சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கணும். இந்த ப்ராடக்ட் வாங்கணும், அதாவது இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க எஃபிஷியன்சியா யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்க வீட்டுல வந்து டைரக்டா ஒரு பவர் சப்ளை இருந்துகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம வைஃபை கம்பேட்டபிலிட்டி உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா இந்த ப்ராடக்ட் போகலாம். இல்ல எங்க வீட்ல வந்து வைஃபை சப்போர்ட்ல எதுவுமே இல்ல அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை வாங்காதீங்க. இதே மாதிரி நிறைய கேட்ஜெட்ஸ் ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து எங்களோட வீடியோஸ்லாம் போடும்போது உங்க நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Until then, bye bye from VJ Leneshwar. இன்னைக்கு எந்த ப்ராடக்ட் பத்தினா அவ்வளவு இதெல்லாம் கேப் அலெக்சா ஸ்டாப். போதும், இதுக்கு மேல போட்டோம்னா காப்பிரைட் வந்துரும். ஒன்னும் முடிக்கலையா நீ? இல்ல அவ்வளவுதான். அதாவது இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க வளராது பொறுமையா பேசு. ஈபிகோ 300 சாரி இவரான ஆன் பண்ணிட்டீங்களா? சத்திய சோதனை. சோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நீங்க அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னா கீழே. Until then, bye bye. சொல்லிடு. ஆன்ல தான் இருக்கா?